Welcome to our channel. This is Lifestyle of Sarin. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினு பார்க்கிறதுக்கு முன்னாடி உங்களை நிறைய பேர் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. சோ அவங்க எல்லாரும் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எங்க போயிருந்தோம் அப்படினு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேடவாக்கம்ல இருக்க ஃபிஷ் மார்க்கெட் தாங்க போயிருந்தோம். அங்க நிறைய மீன் வந்து வெரைட்டி ஆஃப் ஃபிஷஸ்லாம் அங்க இருந்தது and எல்லா மீனுமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாவே இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் அந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் நாங்கள் எங்களுக்கு தேவையான மீன்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் என்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் காணங்கத்தை மீனும் அண்ட் ஷீலா மீனும் வாங்கியிருந்தோம். அண்ட் அது க்ளீன் பண்ணுறதுக்காக அங்கே இருக்கவங்கிட்ட கொடுத்துருந்தோம். வாங்கி முடிச்சோடனே நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேடி வந்தாச்சு. அண்ட் வந்ததுக்கப்புறமா நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வானல் அடுப்பத்தை வச்சு வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டோம். வெந்தயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்டு பூண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டோம். அண்ட் நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறீங்கன்னா மறக்காமல் வெந்தயம் பூண்டு பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அண்ட் இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அதை அரைச்சி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டோம். இதுமாரி ஒரு நாள் வச்சு பாருங்கள், அரைச்சி சூப்பராகவே இருக்கும். குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். அண்ட் இப்போ என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி அரைச்சி ஆட் பண்ணியிருக்கோம். பச்சை மிளகாய் எங்களுக்கு தேவையான 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டோம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் 2 கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணுறோம். மசாலா என்னென்ன மசாலா ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீன் குழம்பு மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா புளி கரைச்சல் வந்து சேர்த்துருந்தோம். புளி நல்லா ஊற வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கிட்டோம். புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். ஸோ அதனால் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சிங்க. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து மீன் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் மீன் குழம்பு வைக்கிறீங்க மறக்காமல் அந்த தலைலாம் போட்டு மீன் குழம்பு வைங்க, அப்போல்லாம் சூப்பராகவே இருக்கும். மீன் குழம்புக்கு தலை போட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மீன் எல்லாமே சேர்ந்து நல்லா குழம்பு சூப்பராகவே கொதிச்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும் உங்களுக்கு. அந்த இப்போ ஃபைனலாக மாங்காய் ஆட் பண்ணிக்கிட்டோம். மீன் குழம்புனாலே மாங்காய் இல்லாமல் எப்படிங்க, அதனால தான் மாங்காயும் ஆட் பண்ணியாச்சு. அண்ட் குழம்பு செம்ம சூப்பராகவே இருந்தது டேஸ்ட்லாம். அண்ட் இந்த மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.